அதோ அந்த சிறு பறவை. அதற்கும் எனக்கும் அத்தனை வித்தியாசம் இல்லை. பல்வேறு நேரங்களில் நானும் பறப்பதாய் சொல்வார் அம்மா. பொறுக்கி வந்த சுள்ளிகள் சிறிதும் நெடிதுமாக அடுக்கி வைப்பதில் அப்படி ஒரு குழப்பம். எந்த காற்று வந்து கலைக்கும், எப்பொழுது கீழ் விழும், அதை பற்றி கவலை இல்லை. இட்ட முட்டைகளை அடைக்காக்கத்தானா இத்தனை மெனக்கடல்கள்? நெளியும் புழுக்களை பொறுக்கி எடுத்து வந்து இந்த கள்ளி செடிகளுக்கு இடையிலா தவறவிட வேண்டும். பறித்து கொள்கின்றது அதன் பறக்கும் இறகுகளை. நீலக்கடல் உயர்ந்த அலைமெதக்கும் தக்கை. சிறு சிறு மீன்கள் இன்னும் தேவையாய் இருக்கிறது. கள்ளி செடி கொஞ்சம் கொஞ்சமாய் மறைகிறது. கனவு பாதியில் நிறுத்தப்பட வந்தமர்கிறது. அதோ அந்த சிறு பறவை அதன் மெல்லிய சிறகுகளை ஒடுக்கியபடி மேகம் மெல்ல அசைகிறது. சிரித்தபடி கடக்கிறேன் என் வழிகளை.